Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. Hare Krishna Krishna Hare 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 Rama Rama Hare Hare. போதுங்களா மாதாஜி? சொல்லணுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, போதும் மாதாஜி. நம்ம ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா இன்னைக்கு 2 சாப்டர் முடிக்கணும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரணாம் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னையும் கோர்ஸ் பண்ணிடுங்க மாதாஜி. கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஏன்னா இப்ப இந்த மாதாஜி புதுசா வந்திருக்காங்கன்னு பத்மா மாதாஜி கொஞ்சம் இன்னைக்கு வர சொல்லிருக்காங்க. அதனால வந்து மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நானும் உங்க கிளாஸ் கேட்க வந்திருக்கேன். நேத்தி எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு மாதாஜி. நெட்வொர்க் கிடைக்கவே இல்ல. சொன்னாங்கம்மா. ஓகே ஓகே மாதாஜி சொன்னாங்க. ஓகே லைவ் வந்துடுச்சு. இன்னைக்கு 2 சாப்டர் கண்டினியூஸா எடுத்துடலான்ட்டு. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டைம் எடுத்து மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பேசுவோம் மாதாஜி மறுபடியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாலை வகுப்புக்கு வந்திருக்க அனைத்து பக்தர்களையும் நான் அன்போட வரவேற்கிறேன். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 12th சாப்டர் பார்த்துட்டு அடுத்தது மறுபடியும் 13th சாப்டரையும் நம்ம பார்த்துடலாம். நேற்று என்னால் எடுக்க முடியாததுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பிரச்சனை இல்லை. பகவான் வந்து இன்னைக்கு கருணை காட்டியிருக்கிறாரு. நம்ம இன்னைக்கு இதை முடிச்சிடலாம். மாதாஜி ஒரு விஷயம் சொல்லிடுவா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. யாரோ மோட்ரோலோன்னு சொல்லி ஜாயின் பண்ணிருக்கீங்க. அவங்க மட்டும் உங்க நேமை மட்டும் கொஞ்சம் சாட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்குள்ள யாராவது பக்தர்களுக்கு தெரிஞ்சாலும் அவங்க பேரை சொல்லுங்க. இல்ல சாட் பாக்ஸ்ல போட்டு உங்க நம்பரோட உங்க நேம் நம்பர் மட்டும் எனக்கு சாட் பாக்ஸ்ல எல்லா டிவோட்டிஸ்மே உங்க நேம் அண்ட் நம்பர்ஸ் மட்டும் எனக்கு சாட் பாக்ஸ்ல கொஞ்சம் போட்டுருங்க. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து 11வது சாப்டர் பார்த்ததுக்கு அப்புறம் இப்பதான் 12வது சாப்டர் வரோம். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ஐஸ்கன் மங்களூர் டெய்டிக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு குரு பிரணாம் சொல்லிட்டு நம்ம கிளாஸ்க்குள்ள போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पदे गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले
ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமின்னிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே निर्विशेष शून्यवादे पश्चात्यशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा डिवोटीஸ் எல்லாருக்கும் हरे कृष्णा நம்ம வந்து அன்னைக்கு நம்முடைய ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் வந்து நம்முடைய சிக்ஷா குரு என்னன்னா ஸ்ரீல பிரபுபாதா அவங்களுடைய ஸ்தாபக ஆச்சாரியார் அவங்க தான். அவங்களுடைய குருவா இருக்கக்கூடிய அவங்களுடைய சீடரா இருக்க இப்போதைக்கு நம்ம குரு மகாராஜா இருக்கக்கூடிய ஸ்ரீல ஜெயபதாக சுவாமி அவர்களுக்கும் நம்முடைய இஸ்கான் டெம்பிள் பிரசிடென்டா இருக்கக்கூடிய நாமநேஷ்வர தாஸ் பிரபு அவர்களுக்கும் நம்மளுடைய நன்றியை கூறிக்கிட்டு நம்ம இதுக்குள்ள போகலாம். நம்ம இஸ்கான் பிரசிடென்ட் வந்து சாதாரண சன்னியாசின்னு நினைக்காதீங்க. அவங்க வந்து ஐஐடி கான்பூர்ல வந்து பிடெக் முடிச்சவங்க. நல்ல ஞானம், நல்ல அறிவு, நல்ல பெற்றோர்கள்லாம் இருந்தும் அவங்க வந்து பகவானுடைய சேவைக்காக வந்து ஒரு சிறந்த ஒரு சேவை நம்ம இஸ்கான் மேங்களூர்ல வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்கான் கோயிலை கட்டி நமக்கெல்லாம் இந்த பிளாட்ஃபார்ம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவங்களோட அருளால தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதை ஞானத்தை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியுது. அதனால எல்லாருமே அவங்களுக்கு நம்ம எல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். இப்ப நம்ம 12வது சாப்டர் போறோம். பகவத்கீதையின் 12வது அத்தியாயம் என்ன சொல்லுது? பக்தி யோகம். இது வந்து நேற்று நான் ஆரம்பிச்ச உடனே இதாயிடுச்சு, போயிடுச்சு. இப்ப நம்ம பார்க்கலாம். பகவான்கிட்ட நம்ம டைரக்டா எப்படி போறது அப்படின்னா ஒரே வழி வந்து பக்தி யோகம் அப்படிங்கிறது தான் நமக்கு நல்லாவே தெரியும். அந்த பக்தி யோகத்தை நம்ம வந்து படிக்க போறோம். அர்ஜுன உவாச்ச ஏவம் சததயுக்தாயே பக்தாஸ்துவாம் பர்யுபாசதே ஏசாப்யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் கே யோக வித்தமாக. இதுல என்ன சொல்றாரு? அர்ஜுனன் வந்து கேக்குறாரு, நான் நேத்தியே உங்கள்ட்ட எல்லாம் கேட்டேன், பகவானுக்கு உருவம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எல்லாருமே ஒரு தலையா சொன்னீங்க உருவம் இருக்கு அப்படின்ட்டு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சில பேர் வந்து என்ன செய்யறாங்க, பகவானை வந்து எனர்ஜி வடிவத்துல, அதாவது ஒளி வடிவத்துல கும்பிடுறவங்களும் இருக்கிறாங்க நம்ம நாட்டுல மக்கள். அது மாதிரி இல்லாம இங்க இருக்க பக்தர்கள் அனைவரும் பகவானை உருவ வழிபாடு சொன்னதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இதே கேள்வியதான் அர்ஜுனன் வந்து பகவான்கிட்ட கேட்கிறாரு. உமது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் 2 வகையான பக்தர்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து உருவத்தை வழிபாடு பண்றாங்க, ஒருத்தவங்க வந்து ஜோதி வழிபாடு பண்றாங்க. இதுல யார் சிறந்தவர்கள் அப்படிங்கிறது தான் இங்க வந்து அர்ஜுனனுடைய கேள்வி. என்ன கேட்கிறாங்க? அரூப வழிபாடு, அதாவது இங்க பிரம்ம ஜோதி ஒளி வடிவமா இருக்கு இல்லையா, அந்த ஜோதியை வந்து வழிபாடு பண்றாங்க. அவங்களுக்கு வந்து உருவமே கிடையாது பகவானுக்கு அப்படின்னு அவங்களுடைய எண்ணம். அதனால அந்த ஜோதி வழிபாட்டை ஒரு மக்கள் பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட மக்கள் பண்றாங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்றாங்க? உருவ வழிபாடு, சகுண பிரம்மம். பகவான் வந்து குணம், அவர் வந்து நம்மெல்லாம் வந்து சத்தோகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு 3 குணங்கள்ல இருக்கிறோம். பகவான் வந்து நிர்குணா அப்படிங்கிறோம். நிர்குணான்னா என்ன? அந்த 3 குணங்களும் தாண்டி சுத்த சத்துவமான நிலையில இருக்கிறதுனால நிர்குணவாதி அப்படின்னு சொல்றோம். அதே சமயத்துல அவரை சகுண பிரம்மம் அப்படின்னு நம்ம சொல்றோமே. அப்ப குணம் இருக்கான்னா கண்டிப்பா இருக்கு அவருக்கு. நம்ம வந்து அவரை வந்து என்னென்ன வடிவங்கள்ல நம்ம வந்து பாக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரத்தால செய்யறோம், அத்திவரதர் உதாரணம். அப்புறம் உலோகத்துல எல்லா கோயில்லையுமே பாத்தீங்கன்னா உலோகத்துல பஞ்சலோகத்துல ஒரு விக்கிரகங்கள் இருக்கும். அப்புறம் கற்சிலை. அப்புறம் வந்து நம்ம வந்து மண்ணால கூட நம்ம வந்து பிடிச்சு வச்சு நம்ம வந்து பகவானை வழிபாடு பண்ணுவோம். அப்புறம் பெயிண்டிங், அப்புறம் ஜுவல், இதுல எல்லாம் வந்து பகவானை வந்து நம்ம வழிபாடு பண்றோம். அப்ப அதுல வந்து அந்த பௌதீகம் கலக்குதா அப்படின்னு கேட்டா, பௌதீகத்துல செய்யப்பட்ட பொருளா இருந்தாலும் பகவான் வந்து பௌதிகருக்கு அப்பாற்பட்ட நிலையில இருக்கிறதுனால அவர் சகுண பிரம்மம்.
கல்யாண குணங்கள் நிரம்பியவர்ங்கிறதுனால அவர் சகுன பிரம்மம். அப்படிப்பட்ட பகவான உருவத்தோட வழிபடுவதுதான் சிறந்தது. அதான் அர்ஜுனன் கேட்கிறாரு, இவ்விரண்டில் யார் சிறந்த யோகிகள் அப்படின்னு பகவான் அர்ஜுனனுடைய கேள்வி. ஸ்ரீதேவி மாதாஜி, இன்னொரு தரம் நீங்க வந்து மெசேஜ் நம்ம குரூப்ல போடுங்க, கிளாஸ் ஆரம்பிச்சுட்டுன்னு. நேற்று 20 பேர் ஜாயின் பண்ணியிருந்தாங்க, இன்னைக்கு 15 பேர் தான் இருக்கிறோம். இன்னொரு மாதாஜி தரம் நான் போட முடியாது மாதாஜி. போட எனக்கு முடியாதா? அது ஓகே ஒரே ஓகே நிமிஷம் மாதாஜி. நான் பத்மா மாதாஜி போட சொல்றேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அப்படி இப்போ வந்து சிறந்த யோகிகள் யாரு அப்படின்னு வந்து இங்க அர்ஜுனன் கேட்கிறாரு. அதுக்கு பதில் என்ன பகவான் சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸ்ரீ பகவான் வாச்ச மையா வேஷ்ய மனோ ஏமாம் நித்யயுக்தா உபாசதே ஸ்ரத்தையா பரயோபேதா தேமே யுக்த தமா மதாஹா. என்ன சொல்றாரு? புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். என்ன சொல்றாரு? எனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகிறார்கள் அப்படிங்கிறாரு. ஏன் பகவான் வந்து உருவ வழிபாட்டை சொல்றாரு? ஏன் ஜோதியும் அவருடைய நிலைதான். 3 நிலைகள்ல நம்ம பகவானை உணர்றோம். பிரம்ம ஜோதி, பரமாத்மா, பகவான் நம்ம சொல்றோம். அப்ப அவருடைய இன்னொரு நிலை தானே பிரம்ம ஜோதி. அதை விட்டுட்டு ஏன் பகவான் உருவ வழிபாட்டை வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாரு? இப்ப நீங்க எல்லாருமே வீடியோ ஆன் பண்ணல, உங்களுக்கெல்லாம் ஒரு உருவம் இருக்கு. எனக்கு கண்ணுக்கு தெரியலங்கிறதுனால உங்களுக்கு உருவம் இல்லைன்னு நான் சொல்ல முடியாது. உங்களுக்கு உருவம் இருக்கு இல்லையா? அது மாதிரிதான். இப்ப வந்து உங்களுக்கெல்லாம் தாத்தா பாட்டி எல்லாம் கூட உங்களுக்கு நீங்க எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? தாத்தா பாட்டியே பார்த்திருப்பீங்க. அதுக்கு முதல்ல கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி எல்லாம் எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? யாராவது பார்த்திருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்லைங்க மாதாஜி. பார்த்தது இல்ல. பார்த்திருக்கேன் மாதாஜி. சரி, பார்த்திருக்கீங்க, ரைட்டு. பார்க்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அந்த பார்க்காதவங்கள்ட்ட நான் சொல்றேன், உங்க கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி உருவம் கிடையாது அப்படின்னு நான் சொன்னேன்னா ஏத்துக்குவீங்களா மாதாஜி? நோ மாதாஜி, ஏத்துக்க முடியாது. ஏத்துக்க முடியாது இல்லையா? ஏன்னா உங்களுக்கு உருவம் இருக்கு, உருவம் இருந்திருக்கு. நாம பார்க்கலங்கிறதுனால உருவம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அது மாதிரிதான் இங்க வந்து என்ன செய்யறாங்க, சில மக்கள் பக்தர்கள் என்ன செய்யறாங்க, பகவானுடைய உருவத்தை பார்க்காததுனால பகவானுக்கு உருவமே கிடையாது, அவர் வந்து பிரம்ம ஜோதி வடிவத்துல தான் இருக்கிறாரு, அவங்க ஜோதியை வணங்குறாங்க, ஆனா அவருக்கு உருவம் தனியா நம்மளை போல ஒரு உருவம் கிடையாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனால பகவான் என்ன சொல்றாரு? உருவ வழிபாடு சிறந்தது. அது மட்டும் இல்ல, உருவ வழிபாட்டுல வந்து அந்த பகவானுக்கு நம்மளால வந்து என்ன செய்ய முடியும்? அலங்காரம் பண்ண முடியும், பூக்கள் வந்து கோத்து போட முடியும், பிரசாதம் நைவேத்தியம் பண்ண முடியும், அது வந்து கண்ணால பார்த்து ரசிக்க முடியும், அழகுபடுத்தி. எப்படி பல விதங்கள் இருக்கு. பகவானுக்கு சேவைங்கிறது நிறைய விஷயங்கள்ல இருக்குது. ஆனா ஒரு ஜோதிக்கு போய் இதெல்லாம் செய்ய முடியுமா? பிரம்ம ஜோதிக்கு போய் நம்ம ஒரு இது வந்து அலங்காரம் பண்ண முடியுமா? பூ போட முடியுமா? எதுவுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்ல, நாம வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிற ஒரு உருவம். இப்ப வந்து நான் உங்கள்கிட்ட அம்மான்னு சொல்றேன். அம்மான்னு சொல்றது உங்களுக்கு உடனே உங்க அம்மாவுடைய உருவம் ஞாபகத்துக்கு வருதா, இல்ல அம்மாங்கிற எழுத்துக்கள் ஞாபகம் வருதா மாதாஜி? உருவம் தான் மாதாஜி. உருவம் தான் மாதாஜி ஞாபகம் வரும். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உருவம் தான் ஞாபகம் வருது. அப்ப ஒரு உருவம் இருக்கிறதுனாலதான் அந்த உருவத்தை நம்மளால மனசுல நிலைநிறுத்தி அம்மான்னு சொன்னோன்னே உருவத்தை நினைக்கிறோம். பகவான் அம்மாங்கிற அந்த வேர்டுக்கு ஒன்றும் பவர் இல்லை, அந்த உருவம் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வருது. அது மாதிரி பகவான் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு பகவானுடைய அந்த திருவுருவம் நம்ம மனக்கண்ணில் வரும். நம்ம வந்து நேரடியா பார்க்கலனாலும் மனசுல அந்த உருவம் நமக்கு தெரியும். அவர் மஞ்சள் பட்டாடை உடுத்தி கையில வந்து புல்லாங்குழல் வச்சு கீழே வந்து மயிர்பீலி சாத்திட்டு அவ்வளவு அழகா அவர் இருப்பாரு. அந்த ரூபம் நம்ம மனசுல வரும். ஆனா ஜோதியை நினைச்சோம்னா ஜோதியை நம்ம மனசுக்குள்ள கொண்டு வர முடியுமா? அது ஜோதி வடிவத்துல ஏதாவது உருவம் இருக்கா? ஒண்ணுமே இல்லை. ஒரு ஒளி வடிவம், ஒரு வட்டமா ஒரு ஜோதி வடிவமா இருக்கும். அதை வந்து நம்ம மனசுக்குள்ள தியானிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கடினமானது. அதுக்கு வந்து என்ன செய்யணும்? மனசை கட்டுப்படுத்தணும், புலன்களை கட்டுப்படுத்தணும். அந்த மாதிரி பலவிதமான ஒரே நிலையில உட்காரணும். இப்படி எல்லாம் பண்ணி அஷ்டாங்க யோகி மாதிரி இருந்தாதான் அந்த அருவ வழிபாட்டுல முன்னேற முடியும். அதை விட இந்த இது எப்படின்னா, பகவானுக்கு நம்ம புலன்களை யூஸ் பண்ணலாம். கண்ணால பார்க்கலாம், காதால அவருடைய புகழை கேட்கலாம், வாயால் அவர் புகழை நம்ம பாடலாம்,
நம்ம கையால அவருக்கு வந்து அலங்காரம் பண்ணலாம், காலால அவர் கோயிலுக்கு நடந்து போகலாம். இப்படி நம்ம புலன்களை வந்து கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. புலன்களை பகவான் பக்கம் திருப்பலாம். இப்படி இருக்கிறதுனாலதான் பகவான் என்ன சொல்றாரு, உருவ வழிபாடு சிறந்தது அப்படின்னு ஒரு பகவான், அதுதான் தீர்ப்பு. பகவானுடைய தீர்ப்பு என்ன, என் மீது மனதை லயிக்கச் செய்து நம்பிக்கையுடன் என்னை வழிபடுவரே. முக்கியமா நம்பிக்கை வேணும். நமக்கு எல்லாருக்கும் என்ன வேணும், ஸ்ரத்தை வேணும். பகவான் ஒருத்தர் இருக்கிறாரு, நமக்கு அப்பாற்பட்ட சக்தி, அவர்தான் இந்த பிரபஞ்சத்தையும் நம்மளையும் தோற்றுவிச்சிருக்கிறாரு அப்படின்னு எல்லாம் நம்ம வந்து சிறந்து அவர் வந்து நம்மளை வந்து மனசால வழிபடணும். அவரை மிகச்சிறந்த யோகி, அப்படிப்பட்டு யார் நினைக்கிறாங்களோ அவன் தான் சிறந்த யோகி, பக்தி யோகி அப்படின்னு பகவான் வந்து சொல்றாரு. அப்புறம் ஒரு எச்சரிக்கையும் நமக்கு கொடுக்கிறாரு. அரூப, அதாவது உருவமற்ற வழிபாடு எப்படி அப்படின்னா மிகவும் கடினமானது மற்றும் துயரம் நிறைந்தது. அதனால எப்படின்னா ரொம்ப காலம் ஆகும் பகவானை சென்றடையறதுக்கு, பல பல காலம் ஆகும். பகுனாம் ஜன்மனாமந்தே ஞானவான் மாம் பிரபத்தியந்தே அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. வாசுதேவம் சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபக. பற்பல வருடங்கள் இந்த உலகத்துல பிறந்து பிறந்து இறந்து பிறந்து இறந்து நாம வந்து பகவானை தியானிச்சு, பகவான் தான் வாசுதேவர் தான் இறுதி பகவான் அப்படிங்கறது நாம போறதுக்கு என்ன ஆகும் அப்படின்னா பல காலம் செல்லும். ஆனா நாம வந்து ஈஸியா பகவானை பக்தியில ஈடுபடும் பொழுது பகவான் என்ன செய்யறாரு, நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் ஒரு ஜென்மத்திலேயே அழிக்கிறார். அந்த நாராயணாங்கிற அந்த நாமத்தை சொல்லும் பொழுதே நம்ம பாவங்கள்லாம் போகுது. ஹரிங்கிற நாமம் வந்து நம்முடைய குற்றங்களை எல்லாம் நீக்குது. அப்படி வழிபாடு பண்றதுதான் சிறந்த வழிபாடு அப்படின்னு பகவான் சொல்றாங்க. இப்ப சிலைக்கும் விக்கிரகத்துக்கும் உள்ள வேறுபாடை இங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்ப வந்து நம்ம எல்லாருமே சிலை விக்கிரகம்னு தமிழ்ல சொல்றோம். இங்கிலீஷ்ல சொல்லும் போது ஐடல், டெய்டி அப்படின்னு சொல்றோம். இது ரெண்டுக்கும் என்ன டிஃபரன்ஸ், யாராவது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, டெய்டின்னா பெருமாள், சிலைன்னா எந்த சிலை வேணா இருக்கலாம், யாரோட சிலை வேணா இருக்கலாம். வெரி குட், சூப்பர். டெய்டிங்கிறது கடவுள் சிலை மட்டும் சொல்றது. கோயில்ல விக்கிரகத்துல விக்கிரக வடிவில் இருக்கக்கூடிய அர்ச்சாவதார மூர்த்தியா இருக்கக்கூடிய பகவானை குறிக்கிறது டெய்டி. சிலைங்கிறது நம்ம வந்து நிறைய சிலைகள் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சும்மா அழகுக்காக இந்த இதுலலாம் ஷாப், இந்த ஷாப்லாம் போவோம். ஏன்னா துணி கடை, இந்த கடையிலலாம் பார்த்தீங்கன்னா அங்கங்க ஒரு சிலை வச்சிருப்பாங்க. அது மாதிரி சிலைக்கும் பகவானுடைய சிலைக்கும் வித்தியாசம் இருக்கு. அதுதான் இங்க வந்து சிலைக்கும் டெய்டி விக்கிரகத்துக்கும் உள்ள வேறுபாடு. அதுக்கு ஒரு உதாரணமும் இங்க கொடுத்துருக்குறாங்க. என்ன உதாரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நான் வந்து ஒரு லெட்டர் எழுதுறேன். வந்து இப்ப மாதாஜி இங்க யாரும் இருக்காங்க, வித்யா அஸ்வின் மாதாஜி இருக்காங்க. அவங்களுக்கு நான் ஒரு லெட்டர் எழுதுறேன். அந்த லெட்டரை கொண்டு எங்கள் தெரு முனையில ஒரு பெட்டி இருக்குது, காலி பெட்டி. அந்த பெட்டிக்குள்ள நான் போட்டேன்னா அவங்களுக்கு அந்த லெட்டர் போய் சேருமான்னா போய் சேராது. ஏன்னா அது வந்து முறையான பெட்டி, தபால் பெட்டி கிடையாது. அதே சமயம் நம்ம வந்து போஸ்ட் பாக்ஸ் கரெக்டா ஒரு முன்னெல்லாம் இப்பெல்லாம் குறைஞ்சு போச்சு. முன்னெல்லாம் அங்கங்க வச்சிருப்பாங்க போஸ்ட் பாக்ஸ், அப்படியே கிட்டத்திலே போய் போட்டுடலாம். அந்த மாதிரி போஸ்ட் பாக்ஸ்ல போய் நான் அந்த லெட்டரை போட்டேன்னா அது கண்டிப்பா எங்க போய் சேரும், நான் யாருக்கு எழுதி அனுப்புறேனோ அந்த ஊருக்கு போய் சேர்ந்துடும் அவங்களுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, கொஞ்சம் மியூட் போட்டுங்க. அப்புறம் வந்து என்ன சொல்றாங்க, அதுதான் அதாவது சிலை அப்படிங்கிறது வந்து கற்பனையானது. அதாவது எப்படிப்பட்டது, நம்ம தபால் பெட்டி மாதிரி இருக்கும், ஆனா உண்மையான தபால் பெட்டி போஸ்ட் பாக்ஸ் கிடையாது. சாஸ்திரங்கள்ல அங்கீகரிக்கப்படாத ஒன்று அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஆனா டெய்டிங்கிறது சாஸ்திரங்களால அங்கீகரிக்கப்பட்டது. அதுல போடும்பொழுது நம்ம வந்து என்ன செய்ய முடியும், கரெக்டா சேர்ந்துரும். இப்ப வந்து நம்ம பகவானை கும்பிடுறதுக்கும் மற்ற சிலைகளை பார்த்து வேடிக்கை பார்க்கறதுக்கும் உள்ள டிஃபரன்ஸை இதில் சொல்லியிருக்காங்க. அதனால விக்கிரக வழிபாடு என்பது இறைவனின் அங்கீகரிக்கப்பட்ட வடிவம் அப்படிங்கிறது நமக்கு சொல்லியிருக்காங்க. இப்ப ஏன் கிருஷ்ணரே முழுமுதற் கடவுள் சொல்றோம். நம்ம நாட்டுல வந்து நிறைய இந்து மக்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கடவுளை, நம்ம இங்க வர்றதுக்கு முன்னாடி எல்லாரும் பல விதமான தெய்வங்களை வழிபட்டிருப்போம். விநாயகர், முருகன், துர்க்கை, சரஸ்வதி, லக்ஷ்மி, பிரம்மா, சிவன், சூரியன், சந்திரன் எல்லாரையும் நம்ம வழிபட்டுக்கிறோம். ஏன் அரச மரத்தை கூட வழிபடுவோம் இல்லையா. அப்படி வழிபடும்போது ஏன் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதுக்கு தான் இங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது இங்க வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பர்சன்டேஜ் இருக்குது.
என்ன பர்சன்டேஜ்னா கிருஷ்ணர் 100% இருக்கிறாரு. அது வந்து உயிரினங்கள்னு பார்த்தா பிரம்மா வந்து உயிரினம் தான். நம்மளை போல ஒரு ஜீவாத்மா அவரும். ஆனா நம்மளை விட அதிகமான வாழ்நாள் கொண்டவர், நம்மளை விட அதிக சக்தி படைத்தவர். அவருக்கு நம்ம ஒண்ணுதான் நம்ம நினைச்சிடக்கூடாது. அவருக்கு இருக்க ஆற்றல் வந்து எத்தனை இது இருக்குன்னா, அவருக்கு வந்து 50 அது 100க்கு 50 இருக்கு அவருக்கு. 100க்கு 50 இல்ல, 50 பவர் அவருக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த அளவுக்கு, அதாவது பர்சன்டேஜ்னு பார்த்தா 78ன்னு நினைக்கிறேன். 78% அவருக்கு வந்து 100க்கு இருக்குது. அந்த அளவுக்கு அவருக்கு சக்தி இருக்குது. அவருக்கு நம்மள்ட்ட எவ்வளவு இருக்கும்? 1% இருந்தாலே பெரிய விஷயம் அவரோட பார்க்கும்போது. ஜீவாத்மாக்கள்ல பிரம்மாவுக்கு தான் அதிக சக்தி கொடுக்கப்பட்டிருக்கு. இங்க 50 கொடுத்துருக்குறாங்க. அதை விட 5 யாருக்கு இருக்குன்னா சிவபெருமானுக்கு. அவருக்கு வந்து 55 அவருக்கு அந்த சக்தி இருக்குது. பிரம்மா தான் சிவனை படைச்சாரு. ஆனா அவரை விடவே இவருக்கு வந்து சக்தி அதிகம் அப்படிங்கறத இங்க கொடுத்துருக்குறாங்க. சரி, சிவபெருமானுக்கு 55, அவரை விட அதிகமா விஷ்ணுக்கு கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா 60. இப்ப நம்ம வந்து படைக்கும் கடவுள், காக்கும் கடவுள், அழிக்கும் கடவுள்னு இப்ப அந்த 3 பேரை எடுத்தாலே அவங்களுக்குள்ள எவ்வளவு சக்திகள் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். 50, 55, 60ன்னு இருக்குது. அதே கிருஷ்ணருக்கு எப்படின்னா அதை விட தாண்டி நாராயணரை காட்டிலும் 4 வந்து அவருக்கு கூட இருக்குதான் சக்தி. 64 இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சக்தி யாருக்கு அதிகமா இருக்குதோ அவருதான் முழு முதற் கடவுள். இதை வந்து நம்ம வந்து சொல்லவே வேணாம், நம்மளே புரிஞ்சுக்கலாம். அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அருவ பிரம்மங்கிறது பகவானுடைய ஒளி வடிவம் மட்டுமே அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்ப ரொம்ப அழகான ஒரு இது நமக்கு வந்து இந்த இதுலயே ரொம்ப ரொம்ப முக்கியமானது வந்து பக்தியோட படிநிலைகள் பத்தி நம்ம இப்ப படிக்க போறோம். பகவான் வந்து இந்த உடலை நமக்கு எதுக்காக கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா, இந்த உடலை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ண முடியும்? பகவானுக்கு பக்தி செய்து அவருடைய உலகத்துக்கு போக முடியும். மற்றவர் வேற தேவ உடலால கூட முடியாதுங்கிறாங்க. தேவர்களும் அசுரர்களும் இந்த பூமியில வந்து பிறக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன்னா இதுதான் கர்ம பூமி. கர்மம் செய்யக்கூடிய பூமி எதுன்னா இந்த பூலோகம் மட்டுமே. அதெல்லாம் வந்து தேவர்கள் வாழும் இடம்லாம் போக பூமி. அவங்கெல்லாம் வந்து சுகத்தை அனுபவிக்கிறதுக்கு மட்டுமே அங்க இருக்கிறாங்க. அதனால இந்த கர்ம பூமியில வந்து யார் ஒருத்தவங்க அதுவும் மனித உடல் கிடைச்சு பிறக்கிறோமோ அவங்களுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா பகவானை சென்றடையறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படுது. அப்படிப்பட்ட வாய்ப்பை நாம பயன்படுத்திக்கிட்டு நம்ம பகவானை சென்றடையணும். அப்படிங்கும் போது பகவான் வந்து இன்னென்ன நிலைகள்ல பக்தி இருக்குது படி ஒண்ணா சொல்றாரு. எந்த நிலையில வேணாலும் எனக்கு பக்தி பண்ணு, நான் எப்படி செஞ்சாலும் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது என்னென்ன சொல்றாரு அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நிலை, அதுதான் மேல டாப்ல இருக்குது. டாப்ல இருக்க பக்தி என்னன்னா அனன்ய பக்தி. மையே வமன ஆதஸ்வ மயி புத்திம் நிவேஷய நிவசிஷ்யசி மையவ அத ஊர்வம் ந சம்சய அப்படிங்கிறாரு. அப்படின்னா என்ன? உனது மனதையும் அறிவையும் என் மீதே முழுமையாக நிலைநிறுத்து. நம்மளுடைய மனசு அப்புறம் வந்து நம்மளுடைய அறிவு பகவானை விட்டு நவரவே கூடாது. 24/7 325 நாளும் அவரை விட்டு நம்ம மனசு நினைக்காம வேற எதையாவது நினைக்கும். நம்மளது வந்து பகவானை வந்து ஒரு 2 நிமிஷம் நினைப்போம், அடுத்து வேற ஏதாவது நினைப்போம். நம்மளாம் அப்படிதான் இருக்கிறோம். ஆனா பகவான் என்ன சொல்றாரு? அனன்ய பக்தினா எப்படி இருக்கணும்னா, என்னை விட்டு வேற மனசு வேற எங்கேயுமே போகக்கூடாது. என்னையே முழுக்க முழுக்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் அனன்ய பக்தி. வேறு சிந்தனையே இல்லாத முழுமையான சரணாகதி. பகவானையே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த நிலை. அவங்கதான் பரமஹம்சர்கள் அப்படின்னு சொல்றாங்க. கோபிகள்லாம் அப்படிதான் இருந்தாங்க. மாதவேந்திரபுரி அன்னைக்கு சொன்னனே, அவரும் அப்படிதான் இருந்தாரு. அந்த நிலையில நாம உயர்ந்தோம்னா அது அனன்ய பக்தி. அர்ஜுனனுக்கு அதுதான் சொல்றாரு, நீ அனன்ய பக்தி செலுத்து அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது வந்து என்ன சொல்றாரு? உன்னால முடியலையா, அனன்ய பக்தி பண்ண முடியல, வருத்தப்படாத. அடுத்த நிலை 2வது நிலையில உனக்கு ஒரு அடுத்த சான்ஸ் தரேன். அந்த நிலையில என்ன நீ வந்து வழிபாடு பண்ணு அப்படிங்கிறாரு. எப்படி? அத சித்தம் சமாதாதும் ந சக்னோசி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாமிச்சாதும் தனஞ்சய. என்ன சொல்றாரு? அபியாசம்னா முயற்சி. நம்ம வந்து என்ன சொல்றாரு? மனதை நிலைநிறுத்த முடியாவிட்டால் விதிமுறைகளை பின்பற்று. நமக்கு வந்து 4 ரெகுலேட்டரி பிரின்சிபிள்ஸ் கொடுக்குறாங்க. என்னென்ன பிரின்சிபிள் யாராவது சொல்லுங்க.
எல்லாருக்கும் தெரியும். Association of devotees, ம் reading Bhagavad Gita, ம் chanting, ம் then prasadam. We are ஓகே. taking இது வந்து ABCD. இது வந்து என்னன்னா பகவானை வழிபடுவதற்கான வழிமுறைகள் நீங்க சொல்லிட்டீங்க. நான் சொல்றது ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், என்னென்னது செய்யக்கூடாதுன்னு இருக்குது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மது மாது ம் மாமிசம், ம் இன்னும் ஒண்ணு. சூது மாமிசம். கரெக்ட். அதாவது நோ மீட் ஈட்டிங், நோ கேம்பிளிங், நோ இல்லிசிட் ரிலேஷன்ஷிப், அப்புறம் நோ இன்டாக்சிகேஷன். அதாவது மாமிசம் சாப்பிடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, சூதாடக்கூடாது, தவறான உறவு வச்சுக்கூடாது. இது வந்து 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸை கடைபிடிக்கணும் நம்ம இஸ்கான்ல இருக்கிற எல்லாருமே. வந்து இதை விட தாண்டி என்ஓடி படிக்க போனீங்கன்னா அடுத்த லெவல்ல வந்து 3rd லெவல் போகும்போது 64 பிரின்சிபல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஆனா 64 இந்த 4ஐயாவது நம்ம பின்பற்றணும் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி சொல்லியிருக்கிறாங்க. இதுல வந்து இன்னும் என்ன செய்யணும், தினசரி என்ன பண்ணணும், ஜபம் பண்ணணும். நம்ம என்ன ஒரு நாளைக்கு வந்து எத்தனை ரவுண்டு மேக்சிமம் நம்ம வந்து எவ்வளவு முடியுமோ அத்தனை ரவுண்டு நம்ம வந்து பகவானை நினைச்சு ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை உச்சரிக்கணும். அடுத்தது என்ன செய்யணும், பகவத்கீதை, பாகவதம் இந்த புஸ்தகங்கள் எல்லாம் நம்ம தினசரி வாசிக்கணும். அந்த வகுப்புகளை அட்டன் பண்ணி நம்ம காதால கேட்கணும். அடுத்தது கோயில் வழிபாடு. கோயில்ல போய் நம்ம பகவானை தரிசனம் பண்ணி அவருக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். ஆன்லைன்ல இருந்தாலும் சரி, அது நேரடியா போனாலும் சரி. இதெல்லாம் என்னன்னா பயிற்சி, பகவானை சென்றடையறதுக்கான ஒரு பயிற்சி. இது என்ன பண்ணா சாதனா பக்தி அப்படின்னு சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் பார்த்தது அனன்ய பக்தி. இது வந்து சாதனா. சாதனைன்னா டெய்லி செய்யணும், சாதனை பண்ணணும். அந்த சாதனா பக்தி மூலமா நீ என்னை வந்து அடையலாம் அப்படின்னு பகவான் வந்து 2வது படியை சொல்லிட்டாரு. இப்ப 3வது சொல்றாரு. 3வது என்ன சொல்றாரு, 3வது படி அப்படின்னு பாத்தீங்கன்னா அவ்யாசேபியமஸ்தோசி மத்கர்ம பரமோ பவ மதர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்தியும் அவாப்ஸ்யசி. அப்படின்னா வந்து உனக்கு அனன்ய பக்தி பண்ண முடியல, ஒழுக்க அதாவது சாதனா பக்தியும் உன்னால செய்ய முடியல. என்னால 4:30 மணிக்கு எந்திரிக்க முடியல மாதாஜி, எனக்கு வந்து கோயில் தூரமா இருக்கு, என்னால போக முடியல, ஜபமும் என்னால நிறைய பண்ண முடியல, எனக்கு சாஸ்திரங்களையும் படிக்க எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா பயப்படாத. மதர்த்தம் கர்மம் அப்படின்னா என்ன, நிஷ்காம கர்மத்தை செய்யு அப்படிங்கிறார் பகவான். விதிமுறைகளை பின்பற்ற முடியலையா, பரவாயில்ல, நீ எனக்காக வேலை பண்ணு. கோயில் கட்டுறாங்களா, அந்த கோயில் கட்டும் போது நீ போய் உன்னால முடிஞ்ச பண்ணு. கோயில் போய் இந்த ஒரு செங்கல் எடுத்து கொடுத்தா கூட கோயிலுக்கு நம்ம செய்யற உதவிதான். இல்ல நம்ம பணமா கொடுக்கறோம்னாலும் அது உதவிதான். அப்புறம் தோட்டம், பூந்தோட்டம்லாம் வச்சு பகவானுக்கு தினம் பூ சாத்துவாங்க இல்லையா, நந்தவனம் வைப்பாங்க. அந்த தோட்டத்துல போய் நம்ம என்ன செய்யலாம், அழகா செடி நடலாம், தண்ணி விடலாம், பூக்களெல்லாம் பறிச்சு மாலை கொத்து கொடுக்கலாம். இதெல்லாமும் வந்து என்னது, நிஷ்காம கர்மா. திறமைகளை, நம்மள்ட்ட என்னென்ன திறமை இருக்கு, நமக்கு வந்து பகவானுக்கு டெய்டிக்கு வந்து அழகா ட்ரெஸ் தைக்க தெரியுமா, தைச்சு கொடுக்கலாம். இல்ல வந்து நம்மளால முடிஞ்சதுன்னா வந்து ஜுவல்ஸ் வாங்கி கொடுக்கலாம். அது மாதிரி ஏதோ ஒண்ணு நைவேத்தியம் செஞ்சு பகவானுக்கு பிரசாதம் அடைக்கலாம். இப்படி நம்ம வந்து எல்லா செயல்களையும் பகவானுக்காக செய்யணும். நமக்காக இல்லாம பகவானுக்காக செய்யணும். நம்ம பலன் எதுவும் எதிர்பார்க்காம செய்யக்கூடிய அந்த பக்தி நிஷ்காம கர்ம பக்தி அப்படின்னு வந்து இதுல வந்து சொல்லியிருக்கிறார் பகவான். அடுத்தது இது விட்டு அடுத்த நிலை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து 2 ஸ்லோகம் சேர்த்து சொல்லியிருக்காங்க. அத்வேஷ்டா சர்வபூதானா மைத்ர கருண ஏவச்ச நிர்மமோ நிரஹங்காரஹா சம துக்க சுகக்ஷமி சந்துஷ்ட சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயக மையர் விதமனோ புத்தி யோ மத் பக்த சமே பிரியக. இது வந்து இது அடுத்தது வந்து இது அடுத்த நிலைக்கு போயிடுச்சு. 13 வரையிலும் தான் நம்ம எடுத்துக்கணும். 14 வந்து அடுத்த படிச்சுக்கலாம். இப்ப என்ன சொல்றாங்க அப்படின்னா, 13ல என்ன சொல்லுது அப்படின்னா, நமக்கு வந்து இப்ப ஒவ்வொரு விதமா பக்தி சொன்னாங்க இல்லையா. ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி, அடுத்தது வந்து சாதனா பக்தி, 3வது வந்து நம்ம பார்த்தது நிஷ்காம கர்ம பக்தி, 4வது ஒரு பக்தி இருக்கு,
சகாம கர்ம பக்தி. சகாம கர்ம பக்தி அப்படின்னா பகவானுக்கு நம்ம வந்து செய்ய முடியல, எனக்கு சாமியாய் மேல நம்பிக்கை இல்லை, நான் வந்து கோயிலுக்கெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொதுமக்களுக்கு சேவை செய்யறோம்ல. இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் கட்டுறாங்க, அனாதை ஆசிரமத்துல வந்து நம்ம உணவு கொடுக்குறோம், இல்லை ட்ரெஸ் வாங்கி கொடுக்குறோம், ஏதோ ஒண்ணு, ஏதோ ஏழை பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து உதவி பண்றோம். இப்படி வந்து பொதுமக்களுக்காக நம்ம சேவை செய்யறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து சகாம கர்மால வருது. அத கூட பகவான் வந்து பக்தின்னு ஏத்துக்கிறாராம். அந்த அளவுக்கு பகவான் வந்து 4 விதமான நிலைகள்ல நமக்கு பக்தியை பத்தி படிநிலைகள் சொல்லியிருக்கிறாரு. இந்த 4மே முடியலையா, இன்னொன்னு ஒரு சொல்லியிருக்கிறாரு. ஸ்ரேயோ ஹி ஞானம் அப்யாசா ஞானாத் ஞானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம பல தியாகச்சாந்திர் அனந்தரம். அப்படின்னா என்ன? இந்த எதுவுமே இந்த பக்தி எல்லாம் உன்னால 4 விதமான பக்தியும் உன்னால செய்ய முடியலன்னா ஞானத்தை விருத்தி செய்து கொள். அதாவது பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சு பகவானை பற்றிய ஞானத்தை விருத்தி செய்து கொள்ளு அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஞானத்தை விட சிறந்தது எதுன்னா தியானம். உட்காந்து மெடிடேஷன் பண்றாங்க இல்லையா, தியானம் பண்றாங்கல்ல, அதை ஞானத்தை விட தியானம் சிறசு அப்படிங்கிறாரு. அதை விட சிறந்தது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா தியாகம். பகவானுக்காக எல்லாம் தியாகம் பண்றது, மக்களுக்காக தியாகம் பண்றது, இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்புடையது அப்படின்னு பகவான் வந்து இதுல வந்து சொல்றாங்க. அதாவது அந்த இது ஸ்லைடே காணும். பகவானுக்காக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தியாகமும் பகவானுக்காக பக்தி செய்யக்கூடிய நிலை. இப்படி பல விதங்கள்ல நமக்கு பக்தியோட படிநிலைகள், ஏணிப்படி மாதிரி நமக்கு வந்து என்ன செய்யலாம், அடுத்த நிலையில நம்மளால மேக்சிமம் என்ன செய்யணும், கடைசியா ஆரம்பிச்சுட்டு கடைசியா போய் அனன்ய பக்தியில நம்ம முடிச்சோம்னா என்ன ஆகலாம், பகவானுக்கு பக்தனாக மாறலாம். அதுதான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு மிகவும் பிரியமான பக்தன் யார் வருவன், அத்வேஷ்டா. அத்வேஷ்டான்னா என்ன வந்து துவேஷம், துவேஷம்னா பொறாமை, அத்வேஷ்டானா பொறாமை இல்லாதவன். பொறாமை இல்லாதவனாகவும் எல்லா உயிர்களையும் அன்பான நண்பனாக படிச்சோம் இல்லையா. வித்யா வினய சம்பன்னே பிராமணேக விஹஸ்தினி சுனி சைவ ஸ்வபாகேச்ச அப்படின்னு படிச்சோமே. அந்த மாதிரி பண்டிதா சம தர்ஷினக, எல்லாரையும் நம்ம எப்படி நினைக்கணும், சமமா நண்பனாக நம்ம நினைக்கணும். அடுத்தது தன்னை உரிமையாளனாக கருதாதவனாக. நான் இந்த உலகத்துல நான் வந்து சம்பாதிக்கிறேன், வீடு கட்டுறேன், கார் வாங்குறேன், பெரிய வசதியோட இருக்கிறேன், எல்லாம் என்னோடது என்னோடது, என்னோட மனைவி, என்னோட மக்கள், என்னோட குடும்பம் அப்படின்னு நம்ம உரிமை கொண்டாடணும் இல்லையா, அந்த உரிமை கொண்டாடாதங்கிறார் பகவான். அவங்கள்ட்டெல்லாம் அன்பு செலுத்து, பாசம் வச்சுக்கோ, ஆனா என்னது என்னது நானு அப்படின்னு வந்து அந்த நான் எனதுங்கிறது அந்த உரிமையை விடணும். ஏன்னா எல்லாமே நம்ம இங்க வந்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த உறவுகள்லாம் நமக்கு கிடைச்சது. ஆனா பகவான் தான் நம்மளுடைய உண்மையான உறவு. பகவான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர். அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து உரிமை கொண்டாடக்கூடாது அப்படிங்கிறாரு. அடுத்தது என்ன சொல்றாரு, அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக. அகங்காரம்னா என்ன, நம்ம இந்த உடல் நான் தான் அப்படின்னு நினைச்சுதான் அந்த அகங்காரம் வருது. நான் எனதுங்கிறது வரதே வந்து இந்த உடலை வச்சுதான். அந்த அகங்காரத்திலிருந்து விடுபட்டு இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக. இன்ப துன்பம் வந்து நமக்கு எல்லாருக்கும் வருது. இன்னைக்கு இன்பமா இருக்கும், நாளைக்கு துன்பம் வரும். இப்ப இன்னைக்கு ராத்திரி ஆயிடுச்சு, இருட்டாயிட்டு, நாளைக்கு காலையில விடிஞ்சா பகல் வரும். வெயில் வந்து நம்ம வெப்பத்தை கொடுக்குது, மழை காலம் வந்தா குளிர்ச்சியை கொடுக்குது. இப்படி டிவேலிட்டி, நம்ம எல்லா டிவேலிட்டிலையும் நம்ம எப்படி செய்யணும் அப்படின்னா இன்ப துன்பங்கள்ல நம்ம சமநிலை, எது வந்தாலும் கவலைப்படாத அந்த மனசுடையவனாகவும். அப்புறம் சகிப்புத்தன்மை, யாராவது நம்மளை வந்து திட்டாங்கன்னா ஐயோ நம்ம இப்படி திட்டானே அப்படின்னு நினைச்சு நொந்து போவோம். அதெல்லாம் விட்டுட்டு நம்ம வந்து இந்த டாலரன்ஸ் மனசுக்குள்ள வந்து என்ன செய்யணும், அவங்கள மன்னிக்கக்கூடிய அந்த தன்மையை நம்ம என்ன செய்யணும், சகிப்புத்தன்மை, அந்த சகிப்புத்தன்மையை நம்மள்கிட்ட வளர்த்துக்கணும். அப்புறம் திருப்தி, எவ்வளவு நம்ம கிட்ட என்ன கிடைச்சிருக்கோ, நமக்கு வாழ்க்கையில எது எந்த அளவுக்கு நமக்கு கிடைச்சிருக்கோ அதுலயே நம்ம திருப்தியோடைய மனசங்களா இருக்கணும். சுய கட்டுப்பாடு, மனசையும் உடலையும் சுய கட்டுப்பாடு உடையவனாக மனதையும் புத்தியும் பகவான் மேல திருப்பி, யார் ஒருத்தவங்க எல்லாம் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு பகவான் வந்து இதுல இருந்து ஆரம்பிக்கிறார். 13ல இருந்து ஒரு 8 ஸ்லோகம் வந்து பிரியாஷ்டகம்னு பேரு. அந்த அந்த 8 ஸ்லோகங்களும் பகவானுக்கு எப்படி நாம பிரியமானவர்களாக மாற முடியும். பகவானுக்கு பிரியமானவர்களா மாறிட்டாலே நாம பகவானோட உலகத்துக்கு போறது நிச்சயமா அப்படியே வந்து அதுல எந்த டவுட்டும் இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. ஒரு தூய பக்தனுடைய குணங்கள் எப்படி இருக்கும்? அத்வேஷ்டா அப்படின்னா யார் மீதும் வெறுப்பு இல்லாம இருக்கும். மைத்ரா கருணை கருணை. மைத்ரன்னா எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து கருணையோடையும் நட்போடையும் பழகக்கூடிய அந்த நிலை. அப்புறம் இது ஈக்வமினிட்டி, அது என்னது? சமத்துவம். இன்பம் மற்றும் துன்பத்தை சமமாக ஏற்கக்கூடிய நிலை. நிர்மமோ அப்படின்னா உடைமை பற்றற்றவை, நான் தான் உரிமையாளன் அப்படிங்கிற அந்த நிலை இல்லாத அந்த நிலை. இது எல்லாமே வந்து தூய பக்தர்களுடைய குணங்களா பகவான் வந்து இங்க ஒரு லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்கிறாரு. அந்த நிலையில இருந்தா நம்ம பகவானுக்கு பிரியமானவர்களாக மாறலாம். அதுல இன்னும் கூட நிறைய இருக்குது ஸ்லோகங்கள், அதெல்லாம் நமக்கு இந்த ஸ்லைட்ல வரல. இப்ப வந்து இதுல ஒரு கதை இருக்கு, அன்பே பிரதானம். அதாவது ஒரு பழ வியாபாரியோட கதை இதுல கொடுத்துருக்குறாங்க. இந்த ஒரு இப்ப பாட்டியம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன செய்யறாங்க, பழம் விற்கிறாங்க. அவங்க வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, இந்த இது மாதுளை அப்படின்னு பழங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டு தெருவில் வந்து வீதி வீதியாக வருவாங்க. ஆனால் முக்கியமாக எதுக்காக வர்றாங்கன்னா கிருஷ்ணரை தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காகவே அந்த அன்புடைய அவங்க வருவாங்க. கரெக்டாக கிருஷ்ணர் அந்த கோகுலத்தில் கிருஷ்ணருடைய வீட்டு வாசலுக்கு முன்னாடி வந்து நின்றுக்கிட்டு பழம்னு ஆப்பிள் வாங்கலையா, ஆரஞ்சு வாங்கலையா அப்படின்னு அவங்க பழம் விற்பாங்க. கிருஷ்ணருக்கு பழங்கள்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் என்ன செய்யறாரு, ஓடி வர்றாரு. அந்த காலத்துல எல்லாம் நம்மள மாதிரி கரன்சி கிடையாது. வந்து ஒரு பொருள் வாங்கணும்னா தானியங்களை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட பண்ட மாற்று முறை. அந்த நிலையில நம்ம என்ன செய்வோம், நம்மள்ட்ட இருக்கிறது அவங்கள்ட்ட கொடுப்போம், அவங்கள்ட்ட நம்ம வாங்கிக்குவோம். அதே மாதிரி தானியங்களை கொடுத்து பழங்களை அவர் வாங்கணும்னு ஆசைப்பட்டு அவர் என்ன செய்யறாரு, அவர் வீட்டுல இருந்து அரிசி மணிகளோ இல்ல நெல் மணிகளோ ஏதோ அவர் வந்து அவர் கை எவ்வளவு சின்னோண்டு குட்டி கை, அந்த குட்டி கையில எவ்வளவு முடியுமோ அந்த கை நிறைய அவர் அள்ளிக்கிட்டு வர்றாரு. வர்ற வழி பூரா அவர் கையில இருந்து விரல் இடுக்குல இருந்து என்ன செய்யுது, கொட்டிக்கிட்டே வருது அந்த நெல்மணிகள். கொட்டிக்கிட்டே வந்து இந்த பழ வியாபாரிகிட்ட வரும்பொழுது என்ன கிடைக்குதுன்னா ஒரு 4 தானியம் கையில ஒட்டிக்கிட்டு இருக்குது. அது தவிர எல்லாம் கொட்டிருச்சு, அவ்வளவுதான் இருக்குது. அதை கொண்டாந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு அவர் பழம் கேட்கிறாரு. ஆனா அவங்க அந்த தானியத்தை பார்க்கல, பகவானுடைய திருமுகத்தை தான் பாக்குறாங்களாம். அந்த கிருஷ்ணருடைய முகம் அவ்வளவு ஈர்ப்பா இருக்குது அவங்களுக்கு. அதில் லயிச்சு போய் அவங்க என்ன செய்யறாங்க, கை கொள்ளாத அளவுக்கு பழங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்களாம். நெல்மணிக்காக அவங்க கொடுக்கல, பகவானுடைய அந்த திவ்ய தரிசனத்துல மனசு மயங்கி அவங்க வந்து அந்த பழங்களை அள்ளி அள்ளி கொடுக்குறாங்க. பகவான் என்ன செய்யறாரு, திரும்ப அவங்களுக்கு அவர் அந்த கூடையில் இருக்க வந்து நவமணிகளை கொடுக்குறாரு. ரத்தனம், இது வந்து வைரம், வைடூரியம் நம்ம வச்சிருக்கோம் இல்லையா, நவரத்தனங்கள். அந்த நவரத்தனங்கள்லாம் அந்த கூடை நிறைய நம்பிடுதான். அந்த தாயோட ஏழ்மையே அவர் வந்து போக்கிடுறாரு. கேட்கலாம் வேணாம் பகவான்கிட்ட, கேட்காமையே அவர் வந்து வாரி வழங்கக்கூடியவர் அப்படிங்கிறதுக்கு உதாரணமா தான் இது சொல்றாங்க. இதுல இன்னொரு கதையை கூட நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க, நீ கொடுக்குற அந்த நவதானியத்துல அது நவரத்தனங்கள் எல்லாம் விட எனக்கு வேற ஒண்ணு வேணும் அப்படின்னு கேக்குறாங்களாம். என்ன வேணும் அப்படின்னு கிருஷ்ணன் ஒண்ணுமே தெரியாம கேட்கும் பொழுது, எனக்கு முக்தி வேணும் அப்படின்னு கேக்குறாங்களாம். முக்தியா அப்படின்னா என்ன அப்படிங்கிறாரு. குழந்தையா இருக்க அந்த கிருஷ்ணர் ஒண்ணுமே தெரியாது போல. ஆமா, நீ தான் வந்து மூல முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணர், எனக்கு தெரியும், நீ முக்தி கொடு அப்படின்னு அவங்க கேட்கும்போது, எப்படி நீ கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, நீ நெல்மணியை கொடுத்தியா, உன் கையில பார்த்துட்டேன், சங்கு சக்கர முத்திரையை பார்த்துட்டேன், அதனால நீ வந்து முக்தி கொடுக்கக்கூடிய நிலையில இருக்கிற, எனக்கு இந்த நவரத்தனத்தை கொடுத்து ஏமாத்தாத அப்படின்னு வந்து அவங்க சொல்லும் பொழுது பகவான் வந்து புன்னகை போக்குறாராம். வெளியில போய் யார்கிட்டயும் சொல்லிடாத அப்படிங்கிறாராம். அந்த மாதிரி பகவான் வந்து என்ன செய்யறாரு, ஒரு பழ வியாபாரியா இருந்தாலும் அவங்களுக்கும் வந்து என்ன செய்யறாரு, அன்பு. அவங்களுடைய அன்புக்கு ஈடா இவங்க வந்து அவங்கள்ட்ட அன்பை வந்து பகிர்றாரு. பகவான் என்ன செய்யறாரு, நம்மள்ட்ட என்ன பொருள் கொடுக்குறோம், பத்திரம், புஷ்பம், பழம், தோயம் நம்ம படிச்சோம் 9th சாப்டர்ல. ஒரு பூவோ ஒரு இலையோ ஒரு பழமோ கொடுத்தாலே பகவான் அன்போட ஏத்துக்கிறாரு. நம்ம அன்போடையும் பக்தியோடையும் கொடுக்கும்போது அவர் ஏத்துக்கிறாரு. நம்மள்ட்ட என்ன கொடுக்குறோம், நம்ம வந்து என்ன பகவானுக்கு படைக்கிறோங்கிறத அது பார்க்கல, நம்ம கிட்ட இருக்க பாவம், அன்புங்கிற அந்த பாவத்தை தான் பகவான் வந்து இங்க பாக்குறாரு. அன்பே பிரதானம் அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு அதுதான் வந்து தியாகத்துல வரும் இந்த கதை. அந்த 3 விதமான பக்தியில வருது இல்லையா, அந்த தியாகத்துக்கு அந்த பாட்டி வந்து தியாகம் பண்றாங்க. என்ன பண்றாங்க, பழங்களை தியாகம் பண்றாங்க, வேற ஒண்ணும் கிடையாது. அதுக்குதான் வந்து இந்த கதையை வந்து நமக்கு இங்க கொடுத்துருக்குறாங்க.
இப்ப நவீன காலத்தின் தடைகள் நமக்கு வந்து என்னென்ன தடைகள், பகவானை சென்றடையறதுக்கு நமக்கு என்னென்ன தடைகள் இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து ஒரு பாட்டி வந்து ஊசியில நூல் கோக்குறாங்க. அவங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு. கண்ணும் கொஞ்சம் வந்து என்ன செய்யும், வயசான பிற்பாடு கண்ணில் வந்து பவர் வந்திருக்கும். அதனால ஊசி நூலை கோக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க கோக்குறாங்க. ஒருமுகப்படுத்துறாங்க. மனசை ஒருமுகப்படுத்தி அந்த நூலை வந்து வந்து அந்த சின்ன ஊசி துவாரத்துக்குள்ள கோக்குறாங்க. அப்ப மனக்கட்டுப்பாடு அங்க அந்த இடத்துல வருது. அப்படிதான் நாம என்ன செய்யணும், இந்த உலகத்துல நிறைய பௌதீக பொருட்கள் வந்து நம்மளை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் நிறைய இருக்கு. இங்க உதாரணமா இங்க என்னென்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, செல்போன். முக்கியமா நம்ம செல்போன்ல தான் நம்ம என்ன செய்யறோம், முழுக்க முழுக்க காலத்தை கடத்துறோம். அதை வந்து நமக்கு வந்து என்ன செய்யுது, நம்மளை வந்து இந்த வெப்சைட் வந்து நம்மளை வந்து பாதி நேரத்தை வந்து முழுங்கிடுது. பகவான் மேல பக்தி செலுத்த வேண்டிய காலமெல்லாம் நம்ம போன்ல உட்காந்து நம்ம வீணான அரட்டை அந்த மாதிரி. அடுத்தது டிவியில வந்து சம்பந்தமே இல்லாம விஷயங்கள் எல்லாம், கிரிக்கெட்டு இதெல்லாம் பார்த்து என்ன ஆக போகுது, நமக்கு ஒண்ணுமே ஆக போறது இல்லை. சீரியலு, சினிமா இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அடுத்தது என்னையும் சேர்த்து தான் நான் சொல்றேன், உங்களை மட்டும் நான் சொல்லலை, எல்லாருக்குமே பொதுவா சொல்றேன். அடுத்தது மேக்கப் சாதனங்கள் பார்த்தீங்கன்னா, லிப்ஸ்டிக்கு, பவுடரு, அந்த கண் திருத்தறதுக்கு அந்த மாதிரி பலவிதமான பொருட்கள் நம்மளை வந்து உலகத்துல வந்து என்ன பண்ணுது, அட்ராக்ட் பண்ணுது. அதுதான் மாயை. இது எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. இந்த உடல்ல இருக்கும்போது இது வந்து சுகம் சுகம்னு நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அந்த அத்தனை சுகங்களும் ஒரு நாள் எப்ப போயிடும், நம்ம உடல்ல இருந்து உயிர் பிரியும் பொழுது எல்லாம் ஒண்ணும் இல்லாம காலியாயிடும். அப்ப வந்து இதெல்லாம் வந்து எப்படி நிலையற்றது, டெம்பரரி ஆனது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிட்டோம்னா, எது இப்ப பர்மனண்ட், எது நம்ம போக வேண்டிய இடம் அப்படிங்கிறத நம்ம யோசிப்போம். யோசிக்கும் பொழுது பகவான் மேல பக்தி செலுத்துறதுக்கு நாம வந்து என்ன செய்வோம், முழு மனசோட நம்மளுடைய முழு கட்டுப்பாட்டோட பகவானை அப்ப நம்ம தியானம் பண்ணுவோம். அப்படி பக்தி பண்ணும் பொழுதுதான் நாம பகவானுக்கு பிரியமானவர்களாக நம்மளால மாற முடியும். சரி, இப்ப பிரியமானவர்களா மாறணும், நம்ம வந்து பக்தி பண்ணணும். அதை எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டா, அதுக்கும் நமக்கு பகவானே இங்க வழிவகுத்து கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், ஜபம் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே அப்படின்னு மகா மந்திரத்தை நாம வந்து தினந்தோறும் உச்சரிக்கணும். ஒரு தரம் இல்ல, 2 தரம் இல்ல, 108 தரம் சொல்லும் பொழுது 1 ரவுண்டு பண்றோம். அதையே இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தும் பொழுது 2 ரவுண்டு, 4 ரவுண்டு, 8 ரவுண்டு, 16 ரவுண்டு நம்ம வந்து நம்மளை கொஞ்சம் கொஞ்சமா இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு போகணும். 2வது என்ன செய்யணும், உணவு எப்படி எடுத்துக்கணும், சாத்விக் உணவு. அதாவது என்னென்ன சாப்பிடலாம் அப்படின்னு இங்க கொடுத்துருக்குறாங்க இல்லையா, பழங்கள், தானியங்கள், காய்கறிகள், பால், அப்புறம் வெண்ணெய், இந்த மாதிரி நிறைய சாப்பிட்றதுக்கு நமக்கு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. அந்த மாதிரி உணவுகளை பகவானுக்கு சமைச்சு அவருக்கு நைவேத்தியமா படைச்சிட்டு அந்த பிரசாதமா நாம எடுத்துக்கும் பொழுது நம்ம பக்தியில முன்னேறலாம் அப்படின்னு 2வது சொல்லியிருக்காங்க. 3வது சத்சங்கம். இன்னைக்கு காலையில 10 மணிக்கு சத்சங்கம் பத்தி தான் வந்து சாட்டர்டே கான்கிரிகேஷன் நடந்து ரொம்ப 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 அருமையா செஞ்சாங்க. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு எனக்கு தெரியல. இதுல பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். ரொம்ப அருமையா அந்த குழு 10வது பக்தி விருஷா குழுவில் 10வது குழுவில் வந்து ரொம்ப அழகா செஞ்சாங்க. ஒரு சத்சங்கத்தோட அருமை பெருமைகளை ரொம்ப அழகா சொன்னாங்க. நான் கூட ஒன்று சொல்றேன். இப்போ வந்து சின்னதா ஒரு சொல்றேன். சத்சங்கத்தோட பெருமை எப்படின்னா, அஜாமிலன் கதை உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அஜாமிலன் வந்து ரொம்ப ஒரு சின்சியாரிட்டி பர்சன். ஒரு பிராமண குடும்பத்துல பிறந்தவன். அவன் வந்து ஒழுக்கம், நல்ல வேத கல்வி எல்லாம் தெரிஞ்சவன், அப்பா அம்மா பேச்ச தட்டாதவன், அப்படி ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கவன் ஒரு நாள் எங்க போறான்னா, காட்டு வழியா இந்த இதுக்கெல்லாம் சேகரம் பண்ணுவாங்களே, சமித்து. அவங்க அப்பா யாகம் பண்றதுக்கு சமித்து தேடுறதுக்காக அந்த காட்டு வழியா அவன் போகும்பொழுது என்ன ஆகுது, அங்க ஒரு பார்க்கக்கூடாத ஒரு செயலை அவன் பார்த்துடுறான். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் சேர்ந்து இருக்கிறத பார்த்தோன்னா, அந்த தவறான அந்த காட்சியை பார்த்ததுல இருந்து அவன் மனசு வந்து கலங்குது. கலங்கி என்ன ஆகுறான், தப்பான வழிக்கு போயிடுறான். ஏன்னா விபச்சாரி. அந்த விபச்சாரியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு 10 குழந்தைகளை பெறான். இல்லாத கெட்ட பழக்கம் எல்லாம் வந்துருது அவனுக்கு. ஒரு பாக்கி இல்லை, கொலை கொள்ளை எல்லாம் இருக்குது. சூதாடுறது, குடிக்கிறதுன்னு எல்லா கெட்ட பழக்கம் 80 வயசு வரையிலும் அவன் இப்படியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அந்த மாதிரி வாழும் பொழுது
அவனுக்கு வந்து 10 குழந்தைகள் இருக்காங்க. 10வது குழந்தை பேரு நாராயணா. அது வந்து கடவுளோட கிருபையினால நாராயணங்கிற நாமத்தை அவன் சூட்டிடுறான். அந்த நாராயணா அப்படிங்கிற அந்த குழந்தை மேல இவனுக்கு பிரியமும் ஜாஸ்தி. ஏன்னா சின்ன குழந்தை, சின்ன குழந்தை மழலையோட பேசும்போது எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? அதனால அவனுக்கும் அந்த சின்ன குழந்தை மேல ரொம்ப பிரியமா இருக்கிறான். அவனுக்கு வந்து 80வது வயசு வரும்பொழுது யமதூதர்கள்லாம் வர்றாங்க. எப்படி வர்றாங்க? அப்படியே கரு கருன்னு கொம்பு 2 பற்கள்லாம் வந்து கோரை பற்களோட கையில பெரிய ஆயுதங்களை எடுத்துட்டு பாசக்கயிறு எடுத்துட்டு வரும்பொழுது அவங்கள பார்த்தோன்னே உனக்கு கொலை நடுங்குது. ஐயோ அப்படின்ட்டு பயந்து போய் என்ன செய்யறான், தன்னோட குழந்தை பக்கத்துல விளையாண்டுட்டு நாராயணா நாராயணா வா வா வாடா வாடா அப்படின்னு நாராயணா குழந்தையதான் கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும் பொழுது உடனே அடுத்த நிமிஷம் என்ன ஆகுதுன்னா இன்னும் 4 பேர் வராங்க. அவங்க பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. விஷ்ணுவை போல நாராயணர் தோற்றத்துல இருக்காங்க. நீல கலர்ல மஞ்சள் பட்டாடை உடுத்திக்கிட்டு ரொம்ப அழகா 4 கரங்களோட வராங்க. அவங்க யாருன்னா விஷ்ணு தூதர்கள், இவங்க யமதூதர்கள். இப்ப அவங்க வந்து பிடிக்காத அப்படிங்கிறாங்க. அவன் வந்து இவரை கொல்லக்கூடாது, அஜாமிலன் உயிரை எடுக்கக்கூடாதுன்னு விஷ்ணு தூதர்கள் தடுக்கிறாங்க. அப்ப தடுத்தோன்னா அந்த யமதூதர்கள் வந்து ஏன் தடுக்கிற, அவன் வந்து படுபாவி, அவனை இழுத்துட்டு போதான் நாங்க வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல இல்ல அவன் ஒரு விஷ்ணு பக்தன், நாராயணாங்கிற நாமத்தை சொல்லிட்டான் அப்படின்னு வந்து சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க அப்படின்னா இவங்க 2 பேருக்குள்ள இது வாத பிரதிவாதம் நடக்குது. அவங்க வந்து இவங்க இவங்க பக்கம் தான் சரி, இது இவங்க பக்கம் தான் சரின்னு 2 பேரும், ஒரு பக்கம் வந்து யமதூதர்கள், ஒரு பக்கம் வந்து விஷ்ணு தூதர்கள். 2 பேருமே பகவானுக்கு பக்தர்கள். அவங்கவுங்க தலைவர்களுக்கு அவங்க பக்தர். யமராஜன் வந்து பகவானுடைய பக்தன். அவனுடைய வேலையாட்களா இருக்கக்கூடிய யமதூதர்கள் அவங்களுக்கு பக்தர்கள். இந்த பக்கம் பகவான் நாராயணனுடைய விஷ்ணு தூதர்கள் 2 பேருமே பக்தர்கள். இந்த பக்த சங்கம் ஒரு 1/2 மணி நேரம் இங்க நடக்குது இல்லையா? இந்த பக்கமும் பக்தர்கள், இந்த பக்கமும் பக்தர்கள், நடுவுல அஜாமிலன் படுத்திருக்கிறான். அந்த பக்தர்களுடைய சங்கம் ஏற்பட்டதுனால அவனுக்கு என்ன ஆகுதுன்னா அவங்க விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு யமதூதர்கள் போயிடுறாங்க, விஷ்ணு தூதர்கள் போயிடுறாங்க. அவனுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்குது. என்ன கிடைக்குது? நம்ம வந்து இத்தனை காலம் செஞ்சது தவறு, நாராயணான்னு ஒரு தரம் நான் அந்த நாமத்தை சொன்ன உடனேயே நமக்கு வந்து யமதூதர்கள் ஓடி போயிட்டாங்க. நம்ம ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், இனிமையாச்சும் நம்ம வந்து நல்ல வாழ்க்கை வாழணும்னு அவனுக்கு ஒரு மன தெளிவு கிடைக்குது. எதனால அப்படின்னா அந்த நாராயணன் நாமம் ஒண்ணு, 2வது சங்கம், இந்த பக்தர்கள் சங்கம். ஒரு பக்கம் யமதூதர்கள், ஒரு பக்கம் விஷ்ணு தூதர்கள்னா அவங்களும் நல்ல பக்தர்கள். அந்த பக்த சங்கத்துல இருந்ததுனால அவருக்கு வந்து என்ன கிடைச்சது, மோட்சம் கிடைச்சது பின்னாடி. அந்த மாதிரி நாம என்ன செய்யணும், சங்கத்துல இணைந்திருக்கணும். பக்தி விருஷா கிளாஸ் எல்லாம் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. நீங்க எல்லாருமே வந்து கண்டிப்பா அதுல ஜாயின் பண்ணணும். இப்பதான் ஃபர்ஸ்ட் பேட்சுங்கிற வசி உங்களுக்கு வந்து மாதாஜி வந்து இன்ஃபர்மேஷன் ஃபார்ம்னு ஒண்ணு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்க எல்லாம் ஃபில் பண்ணினீங்கன்னா உங்களுடைய அதுல வந்து ஒன்றும் பெருசா இல்லை. உங்களுடைய பேரு, உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்க எந்த ஊரு, உங்க ஊர் பின்கோடு, இந்த டீட்டெயில்ஸ் தான் கேட்டிருப்பாங்க. அந்த டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி நீங்க சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா ஒரு பக்தி விருஷா குழுன்னு இப்ப நாங்க நடந்துகிட்டு இருக்குது. அந்த குழுவுல உங்களை சேர்த்து விட்டுருவாங்க. அந்தந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கவங்களும் சேர்த்து விடுவாங்க. அதுதான் நான் இப்ப சொன்னேன் காலையில நடந்ததுன்னு. அந்த மாதிரி வகுப்புகள்ல சேர்ந்து இருக்கும்பொழுது நமக்கு வந்து இன்னும் ஆன்மீகத்துல சீக்கிரமா நம்ம வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலாம் அப்படிங்கிறதுக்காக சொன்னது. இது கடைசி ஸ்லோகம். இது என்ன சொல்லுது? ஏது தர்மாமிருதம் இதம் ஏதோக்தம் பரியுபாசதே ஸ்ரத்ததானா மத்பரமா பக்தாஸ்தே தீவமே பிரியாகா. இதுல வந்து இன்னும் என்ன சொல்றாரு, இன்னும் பிரியமானவர்கள் யாராரு? பக்தி தொண்டு என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி, ஒரு பாத்திருக்கு, ஒரு பக்கம் ஒரு நரகத்துக்கு போற வழி, ஒரு பக்கம் வந்து சொர்க்கத்துக்கு போற வழி, ஒரு பக்கம் கோலோகத்துக்கு போற வழி. நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்? நம்மளுடைய கோலோகத்து பாதையை தான் பண்ணுவோம். அதுதான் வந்து பக்தி பாதை. அந்த பக்தி தொண்டுங்கிற அந்த பாதையை ஃபாலோ பண்ணி என்னை பரம இலக்காக வைத்து, பகவானை தவிர எனக்கு வந்து கதி கிடையாது. முக்கியமா அவற்றை வந்து நம்ம என்னன்னா சரணாகதி அடையணும். எப்படி அடையணும்? நம்பிக்கையோட, அந்த ஸ்ரத்தையோட பகவான் மேல பக்தி செலுத்தக்கூடியவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள் அப்படின்னு பகவான் வந்து இதுல வந்து முடிக்கிறாங்க. இதுதான் பக்தி தொண்டுங்கிற அந்த சாப்டர் நமக்கு முடியுது. கிருஷ்ணருக்கு மிகவும் பிரியமானவர்களாக நாம மாறணும். அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா யாருக்காச்சும் பக்தி வராம இருக்குமா? அன்பு வராம இருக்குமா? கவர்ச்சி அவ்வளவு அப்படி கவர்ந்து இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பகவான்கிட்ட நாம என்ன செய்யணும்? நம்பிக்கையோட
அவருடைய சொன்ன இந்த கீதை வந்து பகவத்கீதை அர்ஜுனனுக்கு மட்டும் சொல்லலை, நமக்கும் சேர்த்துதான் சொல்லி இருக்கிறாங்க. நாம அந்த பாதையில நம்ம போகும் பொழுது பகவானுக்கு நெருங்கியவர்களாக அன்புடையவர்களாக நாம மாறுவோம் அப்படிங்கிறது தான் இந்த சாப்டரோட இது पंचतत्व। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। இந்த சாப்டர் முடிஞ்சிட்டு அடுத்த சாப்டருக்கு போவோம். அடுத்த சாப்டருக்கு தனியாவே நான் போட்டுடுறேன். இது அதில் ஏதாவது சந்தேகங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் யோசிச்சு வைங்க. அதை முடிச்சுட்டு வந்து நான் சொல்றேன்.